வணக்கம். Maranatha India TV viewers and subscribers. புஸ்தகங்களை பார்ப்பது எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இறைவனுடைய ஆசீர்வாதத்தால் நானும் நன்றாக இருக்கிறேன். அதே போல நீங்களும் உங்களுடைய குடும்பத்தாரும் நன்றாக இருப்பீர்கள் என்று இறைவனுக்குள்ள நான் நம்புகிறேன். இன்னைக்கு நான் இந்த பார்சல் நான் அமேசான்ல நான் ரிசீவ் பண்ணேன். இந்த கலரை பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும் இது அமேசானுடைய கவர் தான் அப்படின்னு. ஸோ இதுக்குள்ள ப்ரொஃபஷனல் டூல் அண்ட் ஹார்ட்வேர் 12-inch chainsaw attachment ஃபார் 4-inch ஆங்கிள் கிரைண்டருங்க. இது ஆங்கிள் கிரைண்டரு. இதோடைய பிளேடு 4-inch. இது இதே நீங்க கலர் பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம் இது என்ன பிராண்டுன்னு தெரிஞ்சுக்கலாம். இது பாஷ் இது. ஸோ இதுக்காக தான் நான் இந்த அட்டாச்மெண்ட்டை நான் வாங்கினேன். இதுக்கு முன்னாடி கூட நான் இதை பற்றி நான் உங்களுக்கு ஒரு வீடியோ பதிவு போட்டிருக்கிறேன். நீங்க அதுல போய் இது தெளிவா இதோட இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இது நான் ஏன் வாங்கினேன் அப்படின்னா, என்னுடைய ப்ராப்பர்ட்டிக்காக நான் இந்த ஒரு செயின்சாவை நான் வாங்கிக்கிறேன். ஏன்னா எங்களுக்கும் பின்னாடி ஒரு சின்ன தோட்டம் இருக்குது. அதுல செடியும் அந்த மாதிரி நாங்க கண்டுக்காம விட்டுட்டா அது வளர்ந்துருது. நாங்க பிஸியாகி போகணும் அப்படின்னா இப்ப திருப்பி பாருங்க ஒரு பெரிய இதுவா ஆயிடுது. நான் மரம் வெட்டுறவங்களை கூப்பிட்டு கேட்டாங்க. கேட்டதுக்கு அவங்க 7,000 rupees ஆகும் மரம் கட் பண்றதுக்கு அப்படின்னு ஒருத்தர் சொன்னாரு. இன்னொருத்தர் ஃபைனலா என்ன சொன்னாருன்னா 4,000 rupees கொடுத்தா போல நாங்க கட் பண்றோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ பாருங்க, இப்போ ஒரு மரம் வெட்டுறதுக்கு லேபர் சார்ஜ் கேட்குறாங்க. அதுல ரெண்டு பேர் வேலை செய்ய போறாங்க. அதுக்கு அவங்க கேட்குறாங்க லேபர் சார்ஜஸ். அதெல்லாம் நம்ம கொடுக்க வேண்டியதா இருக்குது. இருந்தாலும் நம்ம ஒரு லேபர் வச்சு ஒரு ஆளை வச்சா கூட இந்த எக்யூப்மெண்ட் இருந்தால் ரொம்ப ஈஸியா இருக்கும். அவங்க கையில கொடுத்தா பட்டு முடிச்சுடுவாங்க. ரொம்ப நேரம் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ அதுக்காக தான் நான் இதை வாங்கினேன். இதை நான் பிரிச்சு இதை அன்பாக்ஸ் பண்ணி உங்களுக்கு நான் காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த பேக்கெட்டு நான் எடுக்கிறேன். இதுதான் இந்த பாக்ஸ். இந்த கவருக்குள்ள இந்த பாக்ஸை நான் எடுத்தேன். இதோடைய பிராண்ட் ப்ரொஃபஷனல் பேரு. இது ப்ரொஃபஷனல் டூல்ஸ் அண்ட் ஹார்ட்வேர் 12-inch chainsaw attachment for 4-inch angle grinder. இதோடைய கஸ்டமர் ரிவ்யூ நான் போய் பார்த்தேன். அது 4 தான் இருக்குது. அதாவது 3.5 out of 5 star ரேட் தான் இது கொடுத்துருக்கிறாங்க. இதோடைய எம்ஆர்பி 2,000 rupees of all tax and டெலிவரிக்கு ஏதோ சார்ஜ் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு அவங்க டிஸ்கவுண்ட்டும் கொடுக்குறாங்க. எம்ஆர்பியில இருந்து ஒரு டிஸ்கவுண்ட்டும் நம்ம கிடைக்குது. இது கிட்டத்தட்ட ஒரு 50% டிஸ்கவுண்ட் இந்த ப்ராடக்ட் மேல கொடுக்குறாங்க. பார்க்கலாம். இது 12-inch எலக்ட்ரிக்கல் செயின்சா ஸ்டாண்ட். இதுதான் நம்ம இப்போ பார்க்க போறோம். இதுல அவங்க இது கூட கொடுத்துருக்குறாங்க, பார் கோட் கூட கொடுத்துருக்குறாங்க. ப்ரொஃபஷனல் டூல். இது ஆங்கிள் கிரைண்டர்னு அவங்க கொடுத்துருக்குறாங்க. இது தென் ஸோ இப்போ இதை நம்ம ஓபன் பண்ணி பார்ப்போம். பாருங்க,
கட் பண்ணிட்டாரு, பிரிச்சுட்டாரு. நான் வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். இந்த பக்கமா வந்து நல்லா டைட்டா செல்லோ டேப் போட்டிருக்கிறாங்க. அதை வந்து அவங்க வந்து இந்த யூசர் மேனுவல் வச்சிருக்கிறாங்க. இது வந்து இந்த ப்ரொஃபஷனல் டூல்ஸ் அண்ட் ஹார்ட்வேர் 12 இன்ச் செயின் சா அட்டாச்மெண்ட் உடைய இன்சுலேஷன் ஸ்பெசிஃபிகேஷன் இது. இதை வந்து நம்ம படிச்சுக்கிறது நல்லது. இதை பார்ப்போம். இதுதான் இது செயின் கொடுத்துருக்குறாங்க. இதை பார்த்தா சைக்கிள் செயின் மாதிரி தான் இருக்குது. இது இருக்கிற கோல்டன் நட்ஸ்லாம் இதுதான் பார்ப்போம். ஆலர்கி எல்லாம் இருக்குது. இது வந்து ஒரு இருந்தது. இது ஒன்னொன்னு பற்றி நம்ம பார்ப்போம். பிளேடுங்க இது வெப்சைட்ல வந்து பிராண்டோடைய நேமே வந்து ப்ரொஃபஷனல் தான் போட்டிருந்தாங்க. பட் வந்து நான் இந்த கவரை பிரிக்கும் போது பார்த்தா வந்து இதோடைய பிராண்டோடைய நேம் வந்து இங்க வந்து ஸ்பெசிஃபை பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து மெட்ரோ பிளேடு. இது பாலி பெட்டி. இது வேற ஒன்றும் இல்லை. ப்ரொஃபஷனல் GWS 600 உடைய ஆங்கிள் கிரைண்டர்ல வந்து நான் என்ன பண்ண போறேன்னா, இப்போ வந்து இந்த மெட்ரோ ப்ரொஃபஷனல் 12 இன்ச் எலக்ட்ரிக் செயின் சா ஸ்டாண்டை ஃபிட் பண்ண போறேன். இப்போ இந்த ஆங்கிள் கிரைண்டர்ல இந்த செயின் சாவை ஃபிட் பண்ணி எப்படி வந்து ஒரு ட்ரீ கட் பண்ணுறதுன்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதை வந்து நான் வந்து ஆங்கிள் கிரைண்டரில் இதை வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். ஸோ அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து இந்த செயின்சா பாக்ஸை வந்து நான் உங்களுக்கு அன்பாக்ஸ் பண்ணி அது காட்டினேன். இந்த மெட்ரோ ப்ரொஃபஷனல் 12 இன்ச் எலக்ட்ரிக் செயின்சாவுடைய ஸ்டாண்டை வந்து நான் அன்பாக்ஸ் பண்ணி உங்களுக்கு நான் காமிச்சேன். இப்போ அதுக்குள்ளே என்ன அந்த காம்போனன்ட் என்னென்ன இருந்தது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இந்த பிளாஸ்டிக் உள்ள வந்து அது ஒரு கிட், அது இல்லை சின்ன சின்ன பொருளுங்க தான். ஸோ இதை நம்ம ஒன்றா நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ரப்பர். இது வந்து சேஃப்டி ஆன்டி ஸ்லிப் ரிங். இது நல்லா திக்காக இருக்குது. பாருங்கள், இது கொஞ்சம் கவனமாக. ஏன்னா வந்து இந்த மாதிரிலாம் கிடைக்காது, ஸ்பேர்லாம் கிடைக்காது. ஸோ அதனால் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்கள். இது இந்த அடுத்தது வந்து செயின் வீலுங்க. இது இந்த ஆயில் கேனுடைய கவர். இது அட்ஜஸ்டிங் ஸ்க்ரூஸ். இது இன்டூ 30 ஸ்க்ரூஸ். இது கேஸ்கெட்ஸு, இதெல்லாம் கேஸ்கெட்ஸ் இருக்குது. தென் வந்து ஸ்க்ரூ பிளாஸ்டிக் கவர். இது மூடுறது வந்து ஹேண்டிலுங்க. இது நல்லா இருக்கு. தென் வந்து இது வந்து செயின். அது பிளாஸ்டிக்ல இருக்கு. இது வந்து கைட் பிளேட் செயின் மவுண்டிங். இது வந்து மவுண்டிங் பிராக்கெட்ஸுங்க. இது பின்னாடி வந்து இது வந்து ஆயில் கேனு. ஸோ இந்த பார்சலில் வந்து உங்களுக்கு ஆங்கிள் கிரைண்டர் இன்க்ளூடான்னு கேட்பீங்க. அதெல்லாம் கிடையாது. இது வெறும் இந்த இது தான், ஸ்டாண்டு தான், செயின் சாஸ் இது தான். ஸோ ஆங்கிள் கிரைண்டர் இருந்தால் தான் இதில் ஃபிட் பண்ண முடியும். எனக்கு வந்து நான் ஏற்கனவே வந்து பாஷ் ப்ரொஃபஷனல் GWS 600 நான் வாங்கியிருக்கிறேன். ஆங்கிள் கிரைண்டர் வாங்கியிருக்கிறேன். அந்த ஆங்கிள் கிரைண்டர் இருந்ததுனால இப்போ இதை வந்து நான் அதில் ஃபிட் பண்ண போகிறேன். அதுக்கு நான் தனியாக ஒரு பதிவு போட்டிருக்கிறேன் ஆங்கிள் கிரைண்டருக்கு. நீங்கள் அதை போய் பார்க்கலாம். பாஷ் ஆங்கிள் கிரைண்டருக்கு நான் தனியாக பதிவு போட்டுக்கிறேன். இந்த வந்து சின்ன ஒரு பொருள். இது வந்து செயின் வீல். இது அதுக்கப்புறம் வந்து இது வந்து அட்ஜஸ்டிங் ஸ்க்ரூ. இதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ரொம்ப பத்திரமா வைங்க, வேலை முடிஞ்சிட்டு பாருங்க. ஏன்னா இது ஒன்ஸ் நீங்கள் எல்லாம் காணாமல் போட்டுட்டீங்க அப்படின்னா இதெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். செயின் வேணா வாங்கிக்கலாம். செயின் இதுவாகிடுச்சுன்னா கூட செயின் வாங்கிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி பார்ட்ஸஸ்லாம் வந்து கிடைக்கிறது ரொம்ப கிடைக்கும். இந்த ஸ்பேர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக வந்து இதெல்லாம் வந்து பத்திரமா வச்சுங்க. இந்த ரப்பர் ஆன்டி ஸ்லிப் ரிங் வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப கிடைக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம். ஸோ அது அந்த இது பார்த்துக்குங்க. ஸோ நம்ம இதை வந்து ஃபிட் பண்ணுவோம். வந்து இந்த பாஷ்
ஆங்கிள் கிரைண்டரு. ஸோ இதில் தான் நம்ம இதை ஃபிட் பண்ண போகிறோம். ஸோ இதை ஃபிட் பண்ணுறதுனால வந்து நம்மளுக்கு இது தேவையில்லை. ஸோ இதை நம்ம கழட்டிடுறோம். ஸோ இதோடைய M10 உடைய ஸ்பேனர் வச்சு நம்ம அதை வந்து இந்த கழட்டி தனியாக வச்சுடுறோம். அதே மாதிரி இந்த இது அந்த பிளாக்காக இருக்குது பார்த்தீங்களா, இந்த பிளாக் நட் கூட தேவையில்லை, இதோட தேவையில்லை நம்மளுக்கு. இதையும் கழட்டி வச்சிடுறோம். ஸோ வந்து இப்போ இதுதான் இது ஆன்டி ஸ்லிப் ரிங். இது வந்து ரப்பர் இது. இதை வந்து நம்ம வந்து இதில் வந்து பொருத்த போகிறோம். இதை பொருத்த போது நல்லா டைட்டாக ஃபிட் பண்ணுற உள்ளே போயிட்டுனாங்க, இது வெளியெலாம் இருக்கக்கூடாது. அதனால் வந்து நல்லா எவ்வளோ தூரத்துக்கு அது இது பண்ண முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு நம்ம அதை வந்து நம்ம டைட் பண்ணிடுறோம். ஸோ இது இப்படி வச்சு நம்ம இதை நம்ம டைட் பண்ணிட்டோம். தென் வந்து மவுண்டிங் பிராக்கெட் இது பார்க்கலாம். இது அலுமினியம், இதுதான் மவுண்டிங் பிராக்கெட்டு. இதுக்கு பின்னாடி வந்து இந்த ஆயில் கேன் இருக்குது. இதுக்கு ஆயில் வந்து நீங்கள் போட்டுக்கிறது நல்லது. ஏன்னா வெஜிடபிள் ஆயில்ஸ் கூட போட்டுக்கலாம். ஏன்னா ஆயில் இல்லாமல் வந்து இப்போ ஒர்க் பண்ணாதீங்க, ஏன்னா வந்து செயின் அறுந்துடும். ஸோ ஆயில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் ஆயில் போட்டுக்கோங்க. அதனால் வந்து இப்போ இந்த டெமோக்காக நான் அந்த ஆயில் போடலை, சும்மா. தென் வந்து இது வந்து அதோடைய கேப் நம்ம பார்த்தோம், அந்த கிட்ல இருந்தது இந்த கேப்பை வந்து இந்த இதில் வந்து நம்ம போட்டுடுறோம், இந்த கேப்பை போட்டுடுறோம். தென் வந்து இது வந்து ஆக்சுவலாக வந்து இது வந்து ப்ரீ லோடடு 8x25 ஸ்க்ரூஸுங்க இது. ஸோ அதனால் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா இதை வச்சு நம்ம வந்து இப்போ இதில் ஃபிட் பண்ண போகிறோம். பார்க்கலாம். ஆங்கிள் கிரைண்டரு இது. தென் வந்து இப்போ இதை வந்து ஃபிட் பண்ண போகிறோம். இது நான் எந்த பக்கம் வச்சு ஃபிட் பண்ணுறேன்றது காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து இந்த சைடில் வந்து உங்களுக்கு வந்து ஆன் ஆஃப் சுவிட்ச் இருக்குது. ஸோ நான் எப்படி வந்து இந்த டைரக்ஷனில் இதை நான் ஃபிட் பண்ணுறேன். கீழே நான் சொன்னீங்கன்னா இந்த ப்ரீ லோடடு 8x25 ஸ்க்ரூஸை வந்து நல்லா டைட் பண்ணிக்கணும். அதை டைட் பண்ணுறாங்க. இந்த ஆலின்ற ரெஞ்ச் கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து நீங்கள் வந்து இதை